வணக்கம். மகேஷ்குமார் சர்வேயர், கோயம்புத்தூர் இன்சூரன்ஸ் சர்வேயர். நல்லா இருக்கீங்களா? சரி, வண்டி ஏதாவது விபத்தாச்சுன்னா யாராவது நம்ம நண்பருக்கோ உறவினருக்கோ ரிலேட்டிவ்ஸுக்கோ ஆச்சுன்னா அது எப்படி கிளைம் பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் நான் சொல்கிறேன். ஸ்பாட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னு ஒரு வீடியோ சொல்லியிருக்கோம். அதுக்கு அதை பாருங்கள். இது கிளைம் நீங்கள் வண்டியை டோ பண்ணி வண்டியை எடுத்துகிட்டு வந்துடுறீங்க, ஒர்க் ஷாப்பில் விட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு கொட்டேஷன் வாங்குங்க. கொட்டேஷன் வாங்கிட்டு உங்களுடைய ஆர்சி புக்கு, டிரைவிங் லைசன்ஸு, பாலிசி காப்பி, இது 3 உங்களுக்கு அந்த டைப் இருக்குது அப்படின்னா நீங்கள் அவங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா அவங்க ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு அவங்க இது பண்ணிப்பாங்க. நீங்கள் போனீங்கன்னா இன்டிமேஷன் லெட்டர் ஒன்று கொடுப்பாங்க, இல்லை கிளைம் ஃபார்ம் கொடுப்பாங்க. கிளைம் ஃபார்மில் நீங்களே ஃபுல்லாக எழுதணும். நீங்கள் தான் எழுதி கீழே சைன் போட போகிறது நீங்கள் தான். ஸோ அதில் எத்தனை மணிக்கு ஆச்சு, எப்படி ஆச்சு, என்ன விவரம், எத்தனை பேர் போனீங்க, ஆளுக்கு எதாவது அடி இருக்கா இல்லையா, எப்படி வந்தாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் நீங்கள் எழுதி ஃபில்லப் பண்ணி அவங்ககிட்ட கொடுத்துட்டிங்கன்னா சர்வேஸ் அப்புறம் ஃபாலோ பண்ணிப்பாங்க என்ன இதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? இது அந்த உங்கள் பாலிசி காப்பிலேயே ஒரு நம்பர் இருக்கும். அந்த நம்பர் நீங்கள் இருக்கும், இல்லைன்னா உங்கள் ஏஜென்ட் இருப்பாங்க. அவங்களுக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா தே வில் இன்டிமேட் டு இன்சூரன்ஸ் கம்பெனி. வித்தின் 24 ஹவர்ஸ் நம்ம பண்ணணும். அதுதான் ரூலு. இல்லை ஒரு எமர்ஜென்சி, நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ஆளுக்கு ஒரு சின்ன அடிபட்டுச்சு, அதுக்காகனா ஒரு ரீசனபிள் ரீசன் ஏற்றுக்கொள்ளப்படும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? ஸோ நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் ஒர்க் ஷாப்பில் கொடுத்துட்டு பண்ணிக்கலாம். டிபெண்ட்ஸ் ஆன் யுவர் பாலிசியுடைய இதை அனுசரித்து நில் டிப்ரிசியேஷனா அப்படிங்கிறத அனுசரித்து உங்களுக்கு அந்த கிளைம் கிடைக்கும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரிங்களா? ஸோ நீங்கள் ஃபைனல் சர்வே அண்ட் ரீஇன்ஸ்பெக்ஷன், ஃபைனல் இன்ஸ்பெக்ஷன் அப்படிங்கிறது தான் ஒர்க் ஷாப்பில் நடக்கக்கூடியது. ஸ்பாட் சர்வேங்கிறது ஒரு பக்கம். ஸோ இது ரெண்டும் நடக்கிறது. நீங்கள் பேப்பர்ஸ் கொடுத்துட்டிங்கன்னா ஒர்க் ஷாப்பில் இருக்கிறவங்களும் ஃபாலோ பண்ணிப்பாங்க. நீங்கள் அந்த மீதி அவங்க கேஷ்லெஸ் ஃபெசிலிட்டி இருக்குது, டைப் பாலிசி அப்படின்னா அவங்க ஒர்க்கிங் போட்டு சொல்லுவாங்க. வேறு ஒர்க்கு ஏதாவது இருக்குது அப்படின்னா பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த ஒர்க்கு தனி பில் கொடுப்பாங்க. இந்த இதுக்கு சர்வேஸோட போர்ஷனில் அவங்க எவ்வளோ லைபிலிட்டி அசஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ 2 லட்சம் ஆகுது அப்படின்னா 1.80 அவங்க கொடுத்துட்டாங்க அப்படின்னா, நில் டிப்ரிசியேஷன்லாம் இருக்குது அப்படின்னா 1.80 அப்படி வந்துடும். 20,000 கட்டிட்டு நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் ஃபர்தர் ஒர்க் பண்ணதுக்கு ஏதாவது 5,000 இருந்தால் 25,000 கட்டிட்டு எடுத்துக்கலாம். 2 லட்ச ரூபா இருக்கிற பில்லுக்கு 25,000 கொடுத்துட்டு எடுத்துக்கலாம். சம்டைம்ஸ் அட்வான்ஸ் நீங்கள் வண்டி விடும்போதே அவங்க பார்ட்ஸ் இன்வால்மெண்ட் அதிகமாக இருந்தால் ஒரு குறிப்பிட்ட ஒரு 10%, 5%, 10% சொல்லி அட்வான்ஸ் கட்ட சொல்லுவாங்க சில பேர். ஏன்னா அவங்களுக்கு 10 வண்டிக்கு கட்டணுன்னா இட் வில் பிகம் க்ரோர்ஸ் ஆகிடும் அவங்களுக்கு. ஸோ அதனால் அது மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் கட்ட வேண்டியிருக்கும். அப்புறம் கடைசியில் அதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் டிஃப்ரென்ஸ் கட்டிட்டு வரலாம். இல்லைன்னா டிஃப்ரென்ஸ் அவங்க ரிட்டர்ன் பண்ணிடுவாங்க. அவங்க சர்வீஸ் அசஸ்மெண்ட் வர்றதுல அதை அனுசரித்து கொடுத்துருவாங்க. இதுதான் கிளைம் ப்ரொசீஜர். நீங்கள் இந்த தடவை கிளைம் பண்ணிட்டீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு நோ கிளைம் போனஸ் போயிடும். நோ கிளைம் போனஸ் பிகம்ஸ் 0. அது 5% இருக்கலாம், இல்லை 20% இருக்கலாம், இல்லை 50% இருக்கலாம். இட் பிகம்ஸ் 0. அப்படி ஏன்னா கிளைம் பண்ணிட்டோம் அப்படிங்கிறப்போ நம்மளுடைய டிரைவர் இதனால நம்ம போய் மற்றவங்க தான் அடித்தாலும் அப்படி தான். கிளைம் அப்படின்னா நோ கிளைம் போனஸ் அப்படின்னு இருக்குது. கிளைம் பண்ணுன்னா டைமை கொடுத்துருவாங்க. அது ஏன்னா மேஜர் அமௌண்ட்டாக தான் வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ அது பரவாயில்ல அப்படின்ட்டு நம்ம கட்டிக்க வேண்டியது தான். நெக்ஸ்ட் டைம் மறுபடியும் வி வில் ஸ்டார்ட் ஃப்ரம் 5, 10, 20 ஆரம்பிச்சு அது மாதிரி இருக்கலாம். ஓகே, தேங்க்யூ. வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், ரிலேட்டிவ்ஸுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் இருந்தால் சொல்லுங்கள். வேறு ஏதாவது டீட்டெயில்ஸ் எப்படி வேணும் அப்படி வேணும் அப்படின்னா அது மாதிரி பண்ணிக்கலாம். ஓகே, தேங்க்யூ.